கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து வராக அவதாரம் பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட வந்து 50 ஸ்லைட்ஸ், 30 ஸ்லைடை வந்து முடிச்சிருக்கோம். இன்னைக்கு அந்த இதை வந்து வராக அவதாரத்தை வந்து கம்ப்ளீட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகய சாக்ஷரோன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. हे कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. भक्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा. எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. அவதாரம் நம்ம யாராவது சொல்ல முடியுமா இது வரைக்கும் நடந்தது? எது மாதாஜி? இந்த வராக அவதாரம் வந்து இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்றது சொல்ல முடியுமா? வராக அவதாரம்ன்றது நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம். இது 2 விதமான அவதாரம் எடுத்திருந்தாரு. ஒண்ணு வந்து ஒயிட் வெள்ளை கலர்ல வராகம் அவர் எடுத்துட்டு இருந்தாரு. இன்னொன்னு வந்து இந்த இந்த இது பூமியை வந்து மேல கொண்டு வரதுக்காக இந்த வராக அவதாரம் வந்து எடுத்தார். 2 விதமான அவதாரம் பகவான் வந்து இதுக்காக எடுத்தாருன்னு தெரியுமா? வராக அவதாரம் ஆச்சு. மாதாஜி இம்யூட் பண்றேன். அன்மியூட் பண்றா? ஓகே பண்ணுங்க. இல்ல பேசணும்னா இம்யூட் பண்ண வேண்டியிருக்குல்ல, அதான். இப்ப எதுக்காக? அதான் பூமியை எடுக்கிறதுக்காக வந்தாரு மாதாஜி. அதான் யார் எதனால ஆச்சு அது? நம்ம 2 கதையை பார்த்தோம் நம்ம. அதான் அந்த அதிதி கஷ்யப்பர் அவங்க சாயங்கால டைம்ல இது பண்ணதுனால ராட்சச ஜென்மம் பிறக்கும் உனக்கு வயித்துல அப்படின்னு சொல்றாங்க. ஜெய விஜயான்னு அவங்க இருந்தாங்க மாதாஜி, வாட்ச்மேனு. அப்ப அந்த சனாதன குமாரர்கள்லாம் அங்க போயிட்டு கடவுளை பார்க்கணும்னு உள்ள போகும்போது இவங்க வந்து நீங்க போகக்கூடாது அப்படின்னு தடுத்த உடனே அவங்களுக்கு வந்ததே கோபம். நீங்க உடனே அசுர ஜனங்களா வந்து பிறந்துருங்க போய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ வந்து நம்ம விஷ்ணு வெளியில வர்றாரு. ஐயோ அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு, சரி நீங்க வந்து அசுர ஜன்மம் எடுத்தா கூட 3 ஜென்மத்துல என்னை ஹேட் பண்ணிட்டு நீங்க திருப்பி வந்து சேருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சொல்றாங்க. அதனால அவங்க போய் நம்ம உலகத்துல போய் அவங்க வந்து இந்த ஹிரண்ய கஷப்பு, இரண்யாக்ஷன், அப்புறம் வந்து ராவணர், யாரு கும்பகர்ணன், அதுக்கப்புறம் சிசுபாலன், ஜந்தபக்தன், அந்த 3 ஜென்மம் எடுத்துட்டு அவங்க வர்றாங்க மாதாஜி. அப்ப இவங்க இவரு வராக அவதாரம் எடுத்துட்டு இவர் அந்த நம்ம பிரம்மா வந்து அப்படி படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும்போது அவர் மூக்குல இருந்து ஒரு சின்ன ஒரு அந்த வராக மாதிரி வெளியில வரும். வந்து பெருசாய் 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 யானை மாதிரி ஆயிட்டு அது அந்த தண்ணிக்குள்ள போகும் மாதாஜி. போகும்போது இந்த இரண்யாக்ஷன் வந்து அந்த பூமியை வந்து கொண்டு போய் பாதாளத்துல போய் ஒழிச்சு வச்சிருக்கிறான். அப்போ இவங்க ரீப்ரொடியூஸ் பண்ணா மனுஷங்க எல்லாம் பிறந்தா, உலகம் எல்லாம் பிறந்தா எங்க வைக்கிறது அப்படின்னு பிரம்மா இது பண்ணும்போது இவர் போய் அப்போ இவர் நம்ம வராக அவதாரம் எடுக்கிற பெருமாள் சொல்றாரு, நான் வந்து உங்களை ஹெல்ப் பண்றேன் அப்படின்ட்டு அவர் போய் அந்த கீழே இந்த இங்க பாதாள லோகத்துல இருக்கிற அந்த பூமாதேவியை வந்து அவரோட தெத்திப்பல்ல வச்சுக்கிட்டு மேல தூக்கிட்டு வர்றாரு. அப்போ இந்த இரண்யாக்ஷன் வந்து அவரோட சண்டை பிடிக்கிறான் மாதாஜி. மட்டும் அவனை கொன்னுடுறாங்க. அதான்
ஓகே. இந்த ஸ்வேத வராக கல்பேன்னு நம்ம வந்து கேட்டிருக்கோம்ல, இந்த ஸ்வேத வராகம் அந்த இதுல அவர் தான் எடுத்ததுதான் வந்து இந்த ஒயிட் கலர்ல அவதாரம் எடுத்தது, ஒயிட் போர் அப்படின்ட்டு. நம்ம அந்த இதெல்லாம் பண்ணும்போது என்ன சொல்றது, நம்ம அர்ச்சனைக்கு நம்ம கோவில் வந்து அதுல வந்து ஸ்வேத வராக கல்பே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த ஸ்வேத வராக கல்பம் தான் வந்து ஒரு ஒயிட் போர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதுதான் முதல்ல எடுத்த அவதாரம் அப்படின்ட்டு வந்து அதுதான். இது பகவானுடைய மூன்றாவது அவதாரம். பகவானுடைய மூன்றாவது அவதாரம் தான் வந்து இந்த வராக அவதாரம். இது எல்லாமே வந்து சத்தியயுகத்துல வந்து நடந்தது. 4ம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சத்தியயுகத்துல நடந்தது. ஒண்ணு வந்து மத்ஸ்ய அவதாரம் ஆரம்பத்துல, சத்திய யுகம் ஆரம்பத்துல எடுத்த அவதாரம் வந்து மத்ஸ்ய அவதாரம். அது இந்த மத்ஸ்ய அவதாரத்துல தான் கம்ப்ளீட்டா வந்து எல்லாமே அவர் வந்து முன்னாடி இருந்த இந்த ஸ்வேத இது சொல்றோம் இல்லையா, அந்த இதுல இருந்து அவர் வந்து எல்லாரையுமே வந்து கொண்டு வந்தாரு. இந்த சத்தியவர்த்தன் அந்த மன்னரோட எல்லாருமே வந்து அந்த ரிஷிகள் எல்லாருமே வந்து வந்தாங்க. கொண்டு வந்து அதுல இருந்து ஆரம்பிச்சுதான் வந்து சத்தியயுகம் அப்படின்ட்டு. அதுக்கு அடுத்தது வந்து கூர்ம அவதாரம். கூர்ம அவதாரத்துல தான் உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க. கடல்ல இருந்து கிடைக்கிறது அத்தனையும் எல்லாத்தையும் பிரிச்சு எடுக்கும் போது ஒவ்வொருத்தருக்கா ஒண்ணு வந்து கொடுத்துட்டு இருக்காரு. முதல்ல வந்து லட்சுமி தாயார் வந்தாங்க. லட்சுமி தாயாருக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவ வந்து லட்சுமி தாயார் கூட வந்து யாருமே வந்து அவங்க வந்து தன்னுடைய கணவர் யாரு அப்படின்றது அவங்க வந்து தேடுறாங்க. இவங்க இல்ல அப்படின்னு வந்து இது பண்ணிட்டு கடைசியில வந்து பரமாத்மா அங்க இவர் இருக்கும்போது அவரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர்தான் என்னுடைய வந்து நான் இவரோட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அவர் வந்து தன்னுடைய லெஃப்ட் சைடான இதுல ரைட் சைட்ல நினைக்கிறேன், ரைட் சைட்ல வந்து லட்சுமி தாயார் வந்து வச்சுக்கிறாங்க. சோ அவர் வந்து அந்த இதுல இருந்து வந்து எங்க எல்லா பெருமாள் கோயிலையும் பாத்தீங்க அப்படின்னா லட்சுமி தாயார் மார்பிள் இல்லாம வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து அவருக்கு வந்து ரொம்ப பிடித்தமான தானா வந்து செலக்ட் பண்ண ஒரு ஹஸ்பண்ட் அப்படின்ட்டு அவங்க வந்து இது பண்றாங்க. அடுத்தது வந்ததுதான் வந்து ஆலகால விஷம். ஆலகால விஷயத்தை தான் வந்து இவர் வந்து சிவன் வந்து அதை வந்து இது பண்றாரு. அதை வந்து தொண்டையிலேயே நிறுத்தி வைக்கிறாரு. இதெல்லாம் நம்ம வந்து சொல்லக்கூடிய இது என்ன, பார்வதி தாயார் வந்து பிடிச்சாங்க அது அப்படின்னு இந்த மாதிரி அப்படின்றது எல்லாம் அதுக்கப்புறம் தான் அதெல்லாம். ஆனா அவர் வந்து தொண்டையிலே அதுதான் வந்து சொல்றாங்க அந்த மாதிரியான. ஏன்னா சிவபெருமான் வந்து எப்பவுமே வந்து தவத்துலதான் இருந்துருப்பாரு. அவரு தவம் தான் எப்பவுமே வந்து தவத்துலதான் இருந்துருப்பாரு. எப்ப பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க மெடிடேஷன்ல தான் இருந்துருப்பாரு. அந்த மெடிடேஷன் மூலமா அவரால் வந்து அந்த விஷத்தை வந்து தன்னோட தொண்டையில வந்து தக்க வைக்க முடிஞ்சுது. அதுதான் பிரபுபாதர் வந்து அவரோட ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ்ல வந்து சொல்றாரு. சோ நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம இமிட்டேட் பண்றோம்னா அவங்க மாதிரியே நான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து பண்றாங்க. உங்களுக்கே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க இந்த மாதிரி அந்த ஸ்பைடர் மேன் அதெல்லாம் வந்து சொல்றாங்க இல்லையா. சட்டுன்னு யாரும் வந்து இந்த மாதிரி வராக அவதாரமா அதெல்லாம் வந்து நான் நம்ப முடியாது அப்படின்லாம் வந்து சொல்றாங்கல்ல. இப்போ நீங்க சின்ன பசங்க எல்லாம் கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்டோரி ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்பைடர் மேன் பிடிக்கும் அப்படின்வாங்க. இன்னொன்னு வந்து அந்த ஸ்டோரி அந்த என்ன சொல்றது, அது மறந்து போயிடுது, பேரே மறந்து போயிடுது. இந்த கரடி போட்டுட்டு ஒரு பையன் இருப்பான், இந்த ருடியாட் குப்ளிங்ன்ற அவங்கதான் அந்த இது வந்து இல்ல இன்னொருத்தர் இது எழுதியிருக்காங்க. அந்த லேடி ஹாரி பாட்டர். ஹாரி பாட்டர் கரெக்ட் ஹாரி பாட்டர். ஆமா ஹாரி பாட்டர், அந்த பேர் கூட ஞாபகம் மாட்டேங்குது. ஹாரி பாட்டர் இல்ல அதுல நடக்கக்கூடிய கதைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல பசங்களுக்கு எல்லாம் அப்படியே இருக்கும். ஆனா இதை வந்து நம்ப மாட்டாங்க. பேரண்ட்ஸும் வந்து அதை வந்து எடுத்து சொல்ல மாட்டாங்க. இந்த வராக அவதாரம் பத்தியும் அப்புறம் வந்து இந்த கூர்ம அவதாரம் அதெல்லாம் வந்து அது எல்லாம் ஃபேண்டசி அப்படின்ட்டு சும்மா ஒரு இதெல்லாம் வந்து பண்றாங்க, கதைக்காக சொல்றாங்க அப்படின்றது. அதெல்லாம் இல்ல, இட் இஸ் ட்ரூ அப்படின்றது வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும். சோ அது பகவான் வந்து இவர் பிரபுபாதர் தான் சொல்றாங்க. அதெல்லாம் உன்னால நம்ப முடியும் போது இதையும் நீ நம்பிதான் ஆகணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஸோ அதெல்லாம் அதனால என்ன சொல்றாரு, நீ அந்த ஸ்பைடர் மேனு அதெல்லாம் நிறைய பேர் வந்து இமிட்டேட் பண்ணாங்க. நிறைய நம்மளோட கேசஸ் எல்லாம் நம்ம வந்து கேட்டிருக்கோம். மேல இருந்து பசங்க வந்து குதிக்கிறாங்க, நான் தான் ஸ்பைடர் மேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு நான் ஸ்பைடர் மேன் நான் குதிக்க போறேன் அப்படின்ட்டு எல்லாம் வந்து பண்ணி நிறைய பசங்க வந்து இறந்தே போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இமிட்டேட் பண்ணக்கூடாது, நீ வந்து ஃபாலோ பண்ணு.
நீ ஃபாலோ பண்ணு, ஆனா இமிட்டேட் பண்ணு. ஆனா அது மாதிரி நான் செய்யணும் அப்படின்றது இது பண்ணாது. நான் எப்படி அவங்கள மாதிரி நான் இமிட்டேட் பண்றது? இப்ப நம்ம வந்து நிறைய பேர் வந்து இந்த ஹரிதாஸ் தாக்கூர் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஹரிதாஸ் தாக்கூர் வந்து இத்தனை லட்சம் வந்து பண்ணுவாரு. அவரை வந்து இமிட்டேட் பண்ண வேண்டாம், அவரை வந்து ஃபாலோ பண்ணுவேன். நான் வந்து இன்னைக்கு வந்து இப்போ 4 ரவுண்டு பண்றேன்னா, இது அடுத்த வாரத்துலேருந்து நான் வந்து எக்ஸ்ட்ராவா இன்னொரு ரவுண்டு இன்க்ரீஸ் பண்ணேன். 5 ரவுண்டு சாண்டிங் பண்ண போறேன். அதுக்கு அடுத்த வாரம் வந்து நான் இன்னொரு ரவுண்டு, அந்த மாதிரி மெதுவா மெதுவா இன்க்ரீஸ் பண்ணிட்டு இந்த 16 ரவுண்டு நம்ம வந்து சாண்டிங், 16 ரவுண்டு சாண்டிங் பண்றது அப்படின்றத நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோம். அடுத்தது என்ன பண்றோம், அவர் வந்து எப்படி வந்து இத்தனை லட்சம் 3 லட்சம் இது வந்து சொல்றாரு அவரு. அப்போ காலையிலே எழுந்துருவாரு. நம்ம எத்தனை மணிக்கு எழுந்துக்கிறோம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமா, அதுதான் வந்து பக்தியில வந்து நம்ம முழுகிறது அப்படின்ட்டு வந்து அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நீங்க வந்து அப்படியே வந்து இமிட்டேட் பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு. சோ இங்கேயும் அதுதான் வந்து சொல்றாங்க. நிறைய பேர் வந்து அதை இமிட்டேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இமிட்டேட் பண்ணும்போது அதுல வந்து உங்களுக்கு இந்த சிவன் வந்து எப்படி வந்து தொண்டையில வந்து நிறுத்துறாரோ அந்த மாதிரி இமிட்டேட் பண்ணி கடைசியில அழிவு வந்து யாருக்கு அப்படின்னா அவங்களுக்கு தான் அழிவு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அடுத்ததுதான் வந்தது இந்த ஐராவதம், அப்புறம் வந்து வஜ்ராயுதம், அதெல்லாம் வந்தது. அது இவருக்கு வந்து எதெல்லாம் வந்து ரொம்ப நல்லதோ அதெல்லாத்தையும் இவர் எடுத்துக்கிட்டு யார் எடுத்துக்கிட்டு விஷ்ணு எடுத்துக்கிறாரு. விஷ்ணு எதுவுமே எடுத்துக்க மாட்டாரு. லட்சுமி மட்டும் எடுத்துக்கிட்டாரு. இந்திரன் எடுத்துக்கிறாரு. இந்திரன் தான் காமதேனு, இந்த காமதேனு, அப்புறம் உச்ச ரவஸ்னு ஒரு குதிரை என்னமோ அது, அப்புறம் அந்த ஒரு யானை இருக்கே மாதாஜி, அதையும் எடுத்துக்கிறாரு அவரு. ஐராவதம் யானை. ஆமா, எல்லாம் இந்திரன் தான் எடுக்கிறாரு. அது எல்லாத்தையும் எல்லாம் நல்ல இந்திரன் எடுத்துட்டு. ஏன்னா அவர் தான் வந்து யாருடைய தலைவர், இவர்களுக்கெல்லாம் வந்து அவர் தான் தலைவர் அப்படின்னு இருக்கிறதுனால அவர் வந்து நம்ம வந்து அதுதான் வந்து பார்த்து நம்ம அதுக்கப்புறம் வந்து வராக அவதாரம் வந்து எடுக்கிறாரு. இந்த பூமியை மாத்தாவை வந்து கொண்டு போய் இந்த இரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபுவை வந்து கொண்டு போய் ஒழிச்சிடுறாங்க. இரண்யாக்ஷன் வந்து இதுல கொண்டு போய் ஓஷன்ல கொண்டு போய் கடல்ல கொண்டு போய் வச்சிருந்தாரு. அதை வந்து எடுக்கிறதுக்கு வந்து கடல் அடியில இருக்கிறதுனால அதை எடுக்கிறதுக்கு வந்து நிச்சயம் வந்து சாதாரணமா அவதாரம் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவர் வந்து வராக அவதாரம் எடுத்தாரு. வராக அவதாரத்துல அந்த 2 டஸ்க், அதாவது அந்த பல்லு தூக்கின்னு இருக்கிறது அப்படின்னு அந்த பல்லால அவர் வந்து எடுக்கிறாரு. இவர் பெண்ணா வந்து தொட்டதுனால அவர் வந்து அந்த இதுவா மாறுறாரு. என்ன அப்படின்னா அவங்க 2 பேரும் வந்து கணவன் மனைவியா ஆக்குறாங்க, பூமி தாயார். அதனால்தான் வந்து நம்ம இதுலயே வந்து நம்ம பகவத்கீதைக்குள்ள படிச்சிருக்கோம், பீஜம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பீஜம் அப்படின்னா பீஜாட்சரம் அப்படின்றது வந்து மந்திரத்தை வந்து சொல்றது, பீஜாட்சரம் அப்படின்றது. இது வந்து பீஜம் அப்படின்றது வந்து விதையை அளிக்கக்கூடிய தந்தை வந்து பகவான் தான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஏன்னா லக்ஷ்மி தாயாரா தான் பிரகிருதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அங்க வந்து விதையை அளிக்கக்கூடிய தந்தையாக அவர் வந்து இருக்கிறதுனால அதனால உங்களுக்கு வந்து நிறைய அந்த லேண்ட் வந்து ஃபர்டைலா இருந்துச்சு, வளமாக ஆக்கப்படுகின்றது. வளமாகிறது அப்படின்னும் போது உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து வளர்ச்சி வந்து அங்க ஜாஸ்தி நடக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதான் வந்து ப்ரோஜெனிட்டர், அதாவது இந்த நிறைய மக்களை வந்து உருவாக்குறதுக்கு கூடிய ஒரு பிரஜாபதி அப்படின்ற மாதிரி அந்த அவங்கள வந்து உற்பத்தி பண்றாங்க. உற்பத்தி பண்ணும்போது நிறைய பேர் வந்து பிறக்கிறார்கள். அதை வச்சுதான் ஒரு ஜட பூமியை வந்து உருவாக்க முடியும் அப்படின்றதுக்காக இதெல்லாம் வந்து பிளான்ல இருந்தது. ஆனா நம்மால் இவர் கொண்டு போய் ஒழிச்சு வச்சதுனால இவர் வந்து வராக அவதாரம் எடுத்தாரு. வராக அவதாரத்துல எடுத்து இந்த லக்ஷ்மி இந்த தாயார் பூமாதேவியை வந்து அவர் வந்து மணந்தாரு அப்படின்னு சொன்னா, பூமாதேவிக்கு பிறந்த 2 பேருக்கும் பிறந்ததுதான் வந்து நரகாசுரன். அதான் பௌமாசுரன் அப்படின்னு சொன்னாங்க. பானாசுரன். அந்த பானாசுரன் தான் வந்து இன்னொரு பேரு வந்து நரகாசுரன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ நம்மளுக்கு வந்து தோணும் இல்லையா, 2 பேருமே நல்லவங்க தான் இல்லையா. பரமா இவர் வந்து ஆதி புருஷர் இவரு, வராக அவதாரம். அதே இவங்க வந்து பூமாதேவி வந்து பிரகிருதி, எல்லாருமே பூமியை வந்து தாங்கக்கூடியவர். அவங்களுக்கு ஏன் வந்து நரக இந்த மாதிரியான பிள்ளை வந்து பிறந்திருக்காங்க? சொல்ல முடியுமா யாராவது? அது தெரியல மாதாஜி. நம்மளுக்கு சில சமயம் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த இது வரும் இல்லையா, கேள்வி வரும். நான் வந்து நல்லா தானே இருக்கேன், நானும் நல்ல பக்தியில இருக்கேன், எங்க ஹஸ்பண்டும் நல்ல பக்தியில இருக்காங்க, பசங்க ஏன் பக்தியிலேயே வரமாட்டேன்னு. அந்த காலத்து பசங்க சாமி இது பண்ண அப்பா அம்மாவை கவனிக்கிறாங்க,
ஈக்குவலன் டு காடு. கடவுள் என்ன சொல்றாருன்னா, அம்மா அப்பாவை நல்லா பாத்துக்கோங்க, என்ன பாத்துக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படின்னு ஒண்ணு கிடையாது. அப்படியே ஈக்குவலன் டு காட் வந்து யாருமே ஈக்குவலன் டு காடே கிடையாது மாதாஜி. இல்ல இருந்தாலும் அவங்க என்ன பண்ண முடியும்? சாமி கும்பிடுன்னு சொல்லலாம், என்ன செய்யலாம்? இல்ல அது அது அதுதான் வந்து அது எதுக்கு அப்படின்னா, இந்தந்த பகவான் தான் வந்து அனுப்புறாரு எல்லாரையுமே வந்து அனுப்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த இத அந்த அந்த மாதிரியான ஆத்மாவை வந்து இந்த உடலுக்குள்ள தாங்கி இவங்க தாய் தந்தையராக ஆகணும் அப்படின்னு சொல்லி ஏற்பாடே வந்து பகவான் தான் ஏற்பாடு பண்றாரு. எதுக்காக அப்படின்னா, முந்தைய ஜென்மால நம்ம பண்ணக்கூடிய கர்மா, அந்த இவங்களுடைய கர்மா, அந்த ஆத்மா வருது இல்லையா, அந்த ஆத்மா வந்து இந்த குடும்பத்துல வந்து பறக்க போறது இல்லையா, அந்த ஆத்மா பண்ணக்கூடிய கர்மாக்கள் அது ரெண்டையும் தொலைக்கிறதுக்கு அவர் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் எல்லாம் பண்ணவே மாட்டாரு, மேட்சிங் தான் பண்ணுவாரு. இவங்களால இது வந்து இவங்களோட இது சேர்த்து வைக்கணும் அப்படின்றத அவர் வந்து பார்க்க அந்த மாதிரி இருக்கக்கூடியதுதான் இந்த இதுலயே வந்து அத வந்து தாங்கக்கூடிய சக்தி வந்து வராக பெருமாளுக்கும் இந்த பிரகிருதியான பூமாதேவிக்கு வந்து இந்த சக்தி இருக்கு. அவங்கள வந்து எப்படி வந்து அந்த சோலை வந்து எப்படி அந்த என்ன அந்த சோல் வந்து டிஸ்ட்ராய் ஆச்சு அப்படின்னா அதுதான் வந்து தீபாவளியை நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம் இல்லையா. சோ அந்த ஆத்மாக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கணும் அப்படின்னா அது இவங்களால மாத்திரம்தான் வந்து முடியும். அசுரன் வந்து அசுரனா பிறந்தாலும் பேசிட்டு இருக்கோம் இல்லையா இல்லையா அந்த அசுரனை இன்னி வரைக்கும் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். அவருக்காக நம்ம வந்து இதுவை வந்து கொண்டாடுறோம். சோ அவர் வந்து சொல்றாரு, அந்த ஆத்மா வந்து நல்ல ஆத்மாதான், அது பண்ணக்கூடிய கர்மாக்களை வந்து தொலைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஜடபூமியில இப்பேற்பட்ட தாய் தந்தையருக்கு வந்து பிறந்தார்கள் அப்படின்ட்டு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் வந்து பண்ணவே மாட்டார். ரெண்டு பேருக்கும் மேட்சிங்கா இருந்தாதான் பகவான் வந்து அந்த குழந்தைய வந்து அந்த தாய் தந்தையருக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ நம்ம வந்து அது இத பத்தி வந்து உங்களுக்கு வந்து பாகவதத்துல வந்து இது இனிமேந்து படிக்கக்கூடிய இதுல வந்து வரும். 5வது கேண்டோல நினைக்கிறேன் ரிஷபதேவர் வந்து சொல்லியிருக்காரு. ரிஷபதேவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பக்தி நம்ம வந்து சொல்றாரு. இந்த பக்தி வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, தாய் தந்தையர் வந்து முதல்ல இருந்தே அந்த பக்தியை வந்து பசங்களை வந்து ஈடுபடுத்தணும் அப்படின்ட்டு ஒரு சொல்றாங்க. நான் கூட இங்க என்னோட கம்யூனிட்டியில இருக்கிற பேரண்ட்ஸ் கிட்ட நான் ரெக்வெஸ்ட் பண்றது, அந்த நிறைய பசங்களை நீங்க கூட்டின்னு வாங்க, இந்த இடத்துல இது இருக்கு, இந்த பகவான் பிள்ளையார் இருக்காரு, ஆஞ்சநேயர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 மந்திரத்தை நீங்க வந்து ஸ்லோகத்தை நீங்க வந்து சொல்லி கொடுக்கணும். இந்த இடத்துல இதுதான் சொல்லணும், இந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம போய் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தேங்க் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து கண்டிப்பா வந்து பகவானுக்கு வந்து அந்த மரியாதைகளை நம்ம வந்து கொடுத்தாகணும். அந்த மரியாதை நம்ம எப்போ வந்து நம்ம தவறுறோம். ஸ்கூல் போயிட்டு இருக்கும் போதெல்லாம் சோஸ்திரம் எல்லாம் படிப்பாங்க. இப்ப என்ன டைம் ஆயிடுதுன்னு போயிட்டு இருக்காங்க. ஸ்கூல் போன குரு பகவான் அஷ்டகம் இதெல்லாம் சொல்லி கொடுத்து படிக்க சொன்னா படிக்கிறாங்க. எல்லாம் ஸ்கூல் போகும்போதெல்லாம் படிச்சுட்டு தான் போவாங்க. இப்ப ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னா டைம் இல்லை அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு பதில் நம்ம தான் பண்ணணும் ப்ரேயர். என்ன பண்றது? அதுதான் வந்து சொல்றது. அதான் இன்னைக்கு காலையில கூட ஒரு பாகவதம் லெக்சர் கேட்டுருந்தேன். இப்ப டெம்பிள்ல பண்ற லெக்சரு. ஸோ ரொம்ப நல்லா பேசினாரு இந்த பிரபுஜி வந்து அந்த எப்படி வந்து ஒரு தாயார் நம்ம வந்து டிவோஷனல் சர்வீஸ் எல்லாம் வந்து சொல்றோம் இல்லையா. ஒரு டிவோஷனல் சர்வீஸ் பண்றது வந்து நம்ம வந்து காலையில எழுந்து சாண்டிங் பண்றது அப்படின்றது இட்ஸ் நாட் அ டிவோஷனல் சர்வீஸ். நான் போய் கோயில்ல போய் பூஜை பண்றேன், கோயில்ல வந்து அர்ச்சனை கொடுத்துருக்கேன், கோவில்ல வந்து எங்க வீட்டுல வந்து சுவாமி எல்லாம் வந்து தொடச்சி எல்லாத்துக்கும் வந்து விளக்கேத்தி பூ வச்சு விளக்கேத்தி எல்லாம் வந்து பண்றேன் நானு. இது வந்து டிவோஷனல் சர்வீஸ் கிடையாது அப்படின்ட்டு சொன்னாரு. பகவானுக்கு பண்றது வந்து என்ன அப்படின்னா, இப்ப வந்து நம்ம அந்த கோவில் அப்படின்னு வந்தாதான் நம்மளால அந்த மூடு வந்து வரும் பகவான இது பண்றது. நம்ம சுவாமி இடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல பிக்ஸ் பண்றதுக்குள்ள அந்த இடம் பார்த்தாதான் நம்மளுக்கு வந்து சுவாமியை பத்தி ஞாபகம் வருதுன்னா அது இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. இப்படி ஒரு அம்மா வந்து ஒரு தன்னோட குழந்தை தன்னோட குழந்தை வந்து போட்டோ வச்சாதான் என் குழந்தை ஞாபகம் வரும் அப்படின்றது எந்த தாயாராவது சொல்லுவாங்களா? போட்டோவை பார்த்தா எனக்கு என் குழந்தை ஞாபகம் வருது அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. சொல்ல மாட்டாங்க மாதாஜி. அதுக்குள்ள மறக்கும் குழந்தைய எப்படி மறக்கும்? அதுதான் வந்து சொல்றாங்க. போட்டோ பார்த்தா என் குழந்தை ஞாபகம் வருது, போட்டோ பார்த்தா அப்படி. அதுதான் வந்து அவர் வந்து சொல்றாரு. எப்படி நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைய வந்து போட்டோ வச்சாதான் நம்மளுக்கு வந்து தெரியும் அப்படின்றது அந்த மாதிரி இல்லையோ, அதே மாதிரிதான் பகவான நீங்க வந்து நினைக்கணும் அப்படின்ட்டு. ஊனிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படிங்கிறாங்க.
மனசுல பகவான நினைச்சுட்டே இருக்க போறோம். நினைக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து நினைச்சுட்டே அப்போ வந்து மாயை வந்து நம்மள வந்து ஆட்கொள்ளாது. கடவுளே காப்பாத்து, கடவுளே காப்பாத்துங்கிறோம். கிருஷ்ண பகவான் கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிடுறோமே. மற்ற விஷயங்களை நம்ம வந்து பேச மாட்டோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். சோ அதுதான் இங்க வந்து நம்ம அந்த இது வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்ட்டு வச்சு பகவானுக்கு வந்து நம்ம ரெஸ்பெக்ட் கண்டிப்பா வந்து கொடுத்தாகணும் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து நம்ம இந்த இதுதான் நம்ம வந்து லாஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தோம். ராஷ்ய உச்ச ஜிதம் ஜிதம் தே அச்சித யஜ்ஞ பாவன த்ரயம் தனும் ஸ்வமம் தன்வதே நமஹ யத்ரோ மகர்தேஷு நிலியோரத்யாஸ்தஸ்மை நாம காரண சுகாரயதே. இது யாரா படிக்கிறீங்களா? ஆல் தி ஸ்டேஜஸ். Krishna. All the sages uttered with great respect. Oh, unconquerable enjoyer of all sacrifices, all glory and all victorious unto you. You are moving in. Side irukke, the right side. Form the personified Vedas and in the hair of your body, the oceans are submerged for certain reasons to uplift the earth. You have now assumed the form of boar. A boar. Hide remaining part of the player. இல்ல ஃபுல்லா தான் போட்டுருக்கேன் நானு. அந்த பெரியசா தெரியணும்ன்றதுக்காக ஸ்லைட் ஷோ போட்டுருக்கேன் நானு. இல்லன்னா சின்னதா இருக்கு. For certain reasons to uplift the earth, you have now assumed the form of a boar. அதான் இங்க வந்து சொல்றாங்க, நீங்க வந்து என்ஜாயர் ஆஃப் ஆல் பகவான் தான். அதான் போக்தாரம் யக்ஞ தபசாம் அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. எல்லா யஜ்ஞங்களையும் யாரு வந்து அனுபவிக்க கூடியவர் தான் வந்து சொல்றாரு. யூ ஆர் த என்ஜாயர். நம்ம இத நம்மளுடைய 5வது அத்தியாயத்துல பகவத்கீதையில 5வது அத்தியாயத்துல 27வது ஸ்லோகத்தை வந்து சொல்றோம். போக்தாரம் கிருஷ்ணருக்கு வந்து அர்ஜுனர்கிட்ட சொல்றாரு, போக்தாரம் யஜ்ஞ தபசாம். யாரு எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா நான் தான் அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்றாரு. ஆல் க்ளோரிஸ் அண்ட் ஆல் விக்டரிஸ் அண்டர் யூ. So you are moving in your person. அவர் வந்து இவங்க எல்லாம் வந்து புகழாரம் சூட்டுறாங்க. எல்லாத்துக்குமே வந்து நீங்க தான் முதலாளி. வேதங்களும் உங்க வாயிலிருந்து தான் வந்தது. உங்களுடைய நம்ம அந்த சொல்லுவோம் இல்லையா, மயிர்கால்கள் சொல்லுவோம் இல்லையா, அந்த முடி இருக்கக்கூடிய அந்த இதுல வந்து பள்ளம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம அந்த கடலே வந்து அதுல முழுகிடுமா. அந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய மயிர்கால்கள் அப்படின்ட்டு வந்து ஆமா, அந்த மாதிரியாக இருக்கக்கூடியது. நீங்க இப்போ வந்து ஒரு எந்த வடிவத்துல நீங்க வந்திருக்கீங்க? பன்றி வடிவத்துல, காட்டு பன்றி வடிவத்துல நீங்க வந்திருக்கீங்க. உங்களுக்கு புகழாரங்கள் அப்படின்ட்டு வந்து ஒரு வந்து சொல்ற. சோ இது வந்து இது அப்பியரன்ஸ் ஆஃப் லார்ட் வராஹா பத்தி இந்த 36வது ஸ்லோகத்துல வந்து சொல்றாங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகவதத்துல இருந்தா எடுத்தது. ஸ்ரக்துண்ட ஆசித் ஸ்ருவ இச நாசயோர் இதோதர காமசா கர்ணரந்தரே பிரசித்ரம் ஆசய கிரஸ்னே கிரஹஸ்துதே யச்ரவணம் தே பாகவன் அக்னிஹோத்ரம். அக்னிஹோத்திரம்னா உங்களுக்கு எல்லாருமே தெரியும். அக்னிஹோத்திரம்ன்றது எப்பவுமே இருந்து கொண்டிருக்கக்கூடிய இது படிக்கிறது. Oh Lord, your tongue is a plate of sacrifice. Your nostril is another plate of sacrifice. In your belly is the eating plate of sacrifice. And another plate of sacrifice is the holes of your ears. In your mouth is the Brahma plate of sacrifice. Your throat is the plate of sacrifice known as Soma. And whatever you chew is known as Agnihotra. பகவானுடைய இப்ப ஒரு பகுதியை பத்தி வச்சிருந்தாங்க. நாக்கு வந்து அந்த யஜ்ஞங்கள் நடத்தக்கூடிய இடமாக இருக்கின்றது. மூக்கு வந்து உங்களுடைய அதுவும் வந்து இன்னொரு யஜ்ஞங்கள் நடத்தக்கூடிய இடமா இருக்கு. அவங்களுடைய வயிறு வந்து பாத்தீங்க அப்படின்னா சாப்பிடக்கூடிய யஜ்ஞமா வந்து நடக்கின்றது. அப்புறம் அவங்களுடைய காதல் இருக்கக்கூடிய ஓட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுவும் வந்து இன்னொரு விதமான யஜ்ஞங்கள் நடத்தக்கூடிய இடமா இருக்கு. உங்களோட வாய் வந்து பிரம்மா வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணக்கூடிய இடமா இருக்கு. உங்களுடைய த்ரோட் அதாவது தொண்டை வந்து இன்னொரு இடமா வந்து சோமா அப்படின்ற சோமபானம் சொல்றாங்க. அந்த சோமா நடத்தக்கூடிய சோமஸ்கந்தர், அதாவது சோமா அப்படின்னால இவர் தான் நினைக்கிறேன், சந்திரன் வந்து சொல்றாங்க. சோ அந்த சாக்ரிஃபைஸ் பண்ண, அதாவது யஜ்ஞம் பண்ண இடமா இருக்கு. நீங்க என்னெல்லாம் வந்து
சூ பண்றீங்க, அதாவது சுவைக்கின்ற என்ன சொல்றது, சூக்கு வந்து என்ன சொல்றது, கடிச்சு சாப்பிடுறீங்களோ அது எல்லாமே வந்து அக்னிஹோத்திரம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அங்க அக்னிஹோத்திரம் நம்ம வந்து 11வது அத்தியாயத்துல நம்ம வந்து பாக்குறோம் எப்படி வந்து பகவான் ஒன்னொன்னு ஒரு இதுவா எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஐ திங்க் இதெல்லாம் நம்ம முடிச்சிட்டோம். கரெக்ட் இதெல்லாம் முடிச்சிட்டோம். ஹரே கிருஷ்ணா. இந்த இதுதான் 40வது வரைக்கும் முடிச்சிருக்கோம். 40 இங்க நோட் பண்ணி வச்சிருக்கேன், அதை பார்க்க மறந்துட்டு. त्रयीमयीं रूपम् इदं सौकारम् भूमण्डले नाथ तथा ग्रन्थे चक्षति शृणुभूत ज्ञानभूयसा कुलचलेन्द्रस्य एतैव विभ्रमः. நான் படிக்கவா மாதாஜி? படிங்க யாரோனா படிங்க. O Lord, as the peaks of great mountains become beautiful when decorated with clouds, your transcendental body has become beautiful because of your lifting the earth of the edge of your dust. So அதான் வந்து சொல்றாரு ஒரு ஹரே கிருஷ்ணா. சோ எப்படி வந்து ஒரு மலை வந்து பாத்தீங்க அப்படின்னா மேகங்கள்லாம் இருந்தது அப்படின்னா, அந்த மேக கூட்டம் இருந்தது அப்படின்னா அந்த மலைக்கு ஒரு அலங்காரமா வந்து இருக்கு. அதே மாதிரி பகவான் வந்து இந்த பூமியை வந்து இதுல இருந்து எடுத்துட்டு வர்றாரு, கடல்ல இருந்து எடுத்துட்டு வர்றாரு. அதை எடுத்துட்டு வந்து எங்க நிறுத்தி வைக்கிறாரு அப்படின்னா மூக்கு மேலன்னு நிறுத்தல, அந்த 2 இது இருக்கு இல்லையா, அந்த தூத்தி கொண்டு இருக்கக்கூடிய பல்லு, அது அந்த 2 இதை வந்து எட்ஜில், அதாவது நுனியில வச்சுட்டு இருக்காரு. அதை பார்க்கும்போது எப்படி இருக்காரு, ரொம்ப அழகா இருக்கு, உங்களுடைய ஆன்மீக உடல் வந்து ரொம்ப அழகா இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஒன்னொன்னுத்தையும் வர்ணிக்கிறாங்க. அதுதான் இங்க வந்து பாக்க समस्तपयिनं जगतं तष्टुसं लोकया पत्नीम् असि मात्रं पित विदेम चायशै नमस सहा त्वयः यस्यं स्वदेशो अग्निम् इवरानौ अदाह. படிங்க மாதாஜி. ஜானி மாதாஜி நீங்க படிங்க. O Lord, for the residential purposes of all inhabitants, both moving and non-moving, this earth is your wife, and you are the Supreme Father. We offer our respectful obeisances unto you, along with Mother Earth, in whom you have invested your own potency, just as an expert sacrifices puts fire in the Arani wood. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஆரணி உட்டுக்கு தான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க, விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது வந்து சிவபுராணத்துல ரொம்ப அழகா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ரெஃபர்ஸ் டு த சாக்ரிஃபைசல் சேர்னிங் டு. இதுதான் நான் ஐ திங்க் வேற எங்க சொன்னேன்னு தெரியல. ஃபயர் வந்து கெமிக்கல், அதனால அதை வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு எந்த கிளாஸ்ல சொன்னேன்னு தெரியல. அது ஐ திங்க் இதுல வந்து சொன்னேன்னு நினைக்கிறேன், பாகவதம் கிளாஸ்ல அக்னிஹோத்திரம் பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது. ஃபயர் வந்து இப்பதான் வந்து இந்த மாடர்ன் இதனால உங்களுக்கு வந்து இந்த மேட்ச் ஸ்டிக்னு வந்து வந்திருக்கு. இல்ல அப்படின்னா ஒண்ணு என்ன சிக்குமுக்கி கல்ல வச்சு ஃபயர் வரவழைப்பாங்க, அப்படி இல்லை அப்படின்னா வுட், அதுதான் வந்து ஆரணி வுட் அப்படின்னு வந்துச்சு. இந்த அரணி அப்படின்றது வந்து அதை வந்து அப்படியே இது பண்ணுவாங்க, மத்துக்கு இது கடையிற மாதிரி, தயிர் கடையும் போது எப்படி அவ்வளவு வேகமா வந்து பண்ணுவாங்க, வேகமா பண்ணும்போது அதுலயே வந்து ஃபயர் வரும். அதை வச்சுதான் அவங்க வந்து அந்த யாகமே வந்து வளர்ப்பாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அதான் இங்க வந்து யாருக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா, போத் மூவிங் அண்ட் நான் மூவிங் இன்ஹாபிட்டன்ஸ், அதாவது இந்த உயிர்வாழிகள் அப்படின்னு வரும்போது நம்ம எல்லாருமே வந்து நம்ம அப்புறம் வந்து மொத்தம் 8,64,000 முழு உயிர்வாழிகள், அது தவிர மலைகள், இது எல்லாமே வந்து யார் வந்து இது மனைவி அப்படின்னா உங்களுடைய பூமாதேவி வந்து மனைவி, நீங்க தான் வந்து அதுக்கு தந்தை, உங்களுக்கு நாங்க எங்களுடைய மரியாதையை வந்து செலுத்துகின்றோம். நீங்க வந்து இந்த பூமாதேவி மேல உங்களுடைய அத்தனை இதுவும் வந்து என்ன பொட்டன்சி அப்படின்னு உங்களுடைய எனர்ஜி அத்தனையும் வந்து இதுல வந்து போட்டிருக்கீங்க பூமாதேவி இது மேல. சோ அது வந்து எப்படி அப்படி இருக்கு அப்படின்னா, ஜஸ்ட் அஸ் அன் எக்ஸ்பர்ட், எப்படி நம்ம வந்து இந்த ஃபயரை வரவழைக்கிறதுக்காக இந்த பீச் இது பண்றோம் இல்லையா,
சேர்ன் பண்றோம் இல்லையா, அத மாதிரி நீங்க வந்து உங்களோட இதை வந்து சேர்ன் பண்ணி அப்படியே அந்த பூமாதேவியை நீங்க மேல கொண்டு இருக்கீங்க அப்படின்ட்டு வந்து தவ பிரபோ ரசங்கதாய பூவ உத்விபார்ஹனம் ந விஸ்மயோ அசௌ த்வயி விஸ்வ விஸ்மயே யோ மயேத் ஏதம் சாச்ரத அதி விஸ்வமயம். எல்லாமே வந்து விஸ்வம். அதாவது இந்த ஃபர்ஸ்ட் ஆரம்பமே வந்து அந்த நம்மளுடைய விஸ்வசாஸ்திரத்தை ஆரம்பமே அதுதான் வந்து சொல்றாங்க. விஸ்வம் விஸ்வம் சக்தாரம் பூத பவ்ய பவத்பவோ அப்படின்னு வந்து சொல்றாரு. அந்த விஸ்வம் அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. எல்லாமே விஸ்வமயம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. யார் படிக்கிறேன்? நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. Who else but you, the supreme personality of Godhead, could deliver the earth from within the water? It is not very wonderful for you, however, because you acted most wonderfully in the creation of the universe. By your energy, you have created this wonderful cosmic manifestation. ஹரே கிருஷ்ணா. இது என்ன அப்படின்னா, உங்களை தவிர யார் வந்து பூமாதேவி இங்க இருந்து வந்து கொண்டு வர முடியும், மேல கொண்டு வர முடியும்? நீங்க தான் அதை வந்து உங்களாலதான் அது முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அவர் வந்து நீங்க எவ்வளவு வந்து பார்த்து நீங்க வந்து அந்த பூமி, இந்த பகவானுடைய அந்த தத்தாசக்தியில இருந்தா வந்து அந்த பூமி இருக்கு இல்லையா, அந்த பூமி எவ்வளவு அழகா நீங்க வந்து கிரியேட் பண்ணிருக்கீங்க. சோ அதுல இருந்து வந்து இந்த பூமியை லிஃப்ட் பண்ணும் போது தெரியறது என்ன அப்படின்னா, நீங்க அந்த பூமியில வியாபித்திருக்கீங்க, எல்லா இடத்துலயும் வியாபித்திருக்கீங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லா புரியுது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஏன்னா அவர் வந்து அப்படியே கையால எடுத்துடுறாருல்ல, அந்த அந்த இதால எடுக்கிறாரு இல்லையா, அதனால அவர் வந்து வியாபிச்சிருக்காங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. இதுதான் வந்து நம்ம பிரம்மாண்டம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஸோ இதுலதான் வந்து நம்ம வந்து கோலோகா சார்ட் நம்ம வந்து பார்த்தோம் இல்லையா. ஸோ இந்த 14 லோகங்கள் வந்து இந்த இதுல இருந்து பகவானுடைய இதுல இருந்து வந்து நாபியிலேருந்து வரக்கூடிய அந்த அந்த தாமரை தண்டு தான் வந்து இந்த இதுவா மாறுது. 14 லோகங்கள் மேல டாப்ல உட்கார்ந்து இருக்கவர் தான் வந்து பிரம்மா, சத்தியலோகம் அப்படின்னு சொல்றது. அதுக்கு பிரம்மாக்கு மேலதான் அதனால இது வந்து பிரம்மா அண்டா அப்படின்னாலே என்ன அப்படின்னா, இட் இஸ் நாட் பர்ஃபெக்ட் சர்க்கிள் கிடையாது. அண்டான்றது வந்து ஒரு எக், அண்டான்றது வந்து எக்குன்னு சொல்லுவோம். அது ஹிந்தியில வந்து அண்டானா எக்குன்னு சொல்லுவோம். ஆமா. சோ அந்த எக் ஷேப்ல வந்து இருக்கக்கூடியதுதான் இந்த உலகம், பிரம்மாண்டம் அப்படின்ட்டு வந்து சொன்னோம். அதுக்கு மேலதான் உங்களுக்கு வந்து இந்த பிரஜா ரிவர் அதெல்லாமே வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ இந்த 14 லோகங்கள் வந்து இந்த தாமரை தண்டு. சோ இப்படிதான் வந்து இருக்கக்கூடியது. சோ எப்படி வந்து இந்த பூமி கீழே இந்த பாதாள லோகத்திலேயே நீங்க வந்து விஷுவலைஸ் பண்ணலாம். அந்த கீழே அந்த பாதாள லோகத்துல இருந்து பகவான் எடுத்துன்னு வந்து மேல அந்த ரவுண்டு தெரியுறது இல்ல, பூர்லோகம், அது மேல கொண்டு விட்டுறாரு. அதுதான் வந்து பூர்லோகம் அப்படின்ட்டு வந்துச்சு. அந்த பூர்லோகத்துல விட்டுட்டு அவர் வந்து பகவான் வந்து அந்த அது வந்து பாட்டுக்கு அது மெதந்தன் இருக்கு. நம்ம எல்லாருமே வந்து மெதந்தன் தான் இருக்கும். அந்த பூலோகம் வந்து எங்க இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து 9 பிளானட்ஸ் இருக்கு இல்லையா, இதை சுத்திதான் வந்து நிறைய பிளானட்ஸ் வந்து இருக்கு. ஸோ இதுல இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பூமி. ஸோ இந்த பூமியில வந்து நிறைய வந்து மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து. ஸோ இந்த ஸ்லோகம் நம்ம வந்து பார்க்கலாம். விதுன்வதா வேதமயம் நிஜம் பாபோ ஜனஸ்தப சத்திய ஜனலோகம், என்னெல்லாம் லோகம் இருக்கு சொன்னாங்க. ஜனஸ்தப சத்திய நிவாசினோ வயம் சதசிக்தௌத சிவம்பு பிந்து பீர் விம்ரஜ்யமன ப்ரிஷம் இஷ பவிதஹ. யார் படிக்கிறேன்? நான் படிக்கிறேன். ஓ சுப்ரீம் லார்ட், undoubtedly we are inhabitants of the most pious planets, the Jana, Tapas and the Satyalogas, but still we have been purified by the drops of water sprinkled from your shoulder has by the shaking of your body. அவர் வந்து சொல்றாரு, மேல் உலகம் சொல்றோம் இல்லையா, நம்ம வந்து இந்த 8வது அத்தியாயத்துல நம்ம வந்து சொல்லுவாங்க, பகவத்கீதையில 8வது அத்தியாயத்துல யார் எந்தெந்த இடத்துக்கு போவாங்க அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இதே மாதிரி 14வது அத்தியாயத்திலயும் வந்து இதை பத்தி வந்து யார் வந்து இந்த குணங்களுக்கு ஏத்த மாதிரி எங்கெங்க போவாங்க. சத்துவ குணம் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து ஹையர் பிளானட்ஸ். இந்த ஹையர் பிளானட்ஸ்ன்றது எது? பூர்லோகத்துக்கு மேல புவர்லோகம், ஸ்வர்லோகம், மகரலோகம், ஜனலோகம், தபலோகம், சத்தியலோகம், இந்த பிளானட்ஸ்ல வந்து அவங்க வந்து போவாங்க. யாரெல்லாம் வந்து ரஜோகுணம் இருக்காங்களோ அவங்க வந்து இந்த பூலோகத்திலேயே வந்து இருப்பாங்க. யாரெல்லாம் வந்து தமோ குணமோ
அவங்க இந்த கீழே இருக்கக்கூடிய அத்தல வித்தல சுத்தல தலாதல மகாதள ரசாதல பாத்தாள இந்த லோகத்துக்கு அவங்க வந்து தள்ளப்படுவார்கள். அந்த லோகத்துல வந்து ரஜோகுணம் வந்து ரஜோகுணம் வந்து பூலோகத்திலேயே இருப்பாங்க. திரும்பி திரும்பி பிறந்துட்டே இருப்பாங்க. பிறக்கிறது இறக்குறது பிறக்கிறது இறக்குறது பூலோகத்திலேயே பறந்துட்டு இருப்பாங்க. எய்தர் எந்த மாதிரியான ஃபார்ம் அப்படின்னா ஏதாவது 8,64,000 உயிரினங்கள் இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு வந்து அவங்க வந்து பிறப்பாங்க. பண்ணக்கூடிய கர்மாக்களை வந்து பொறுத்து. சத்துவகுணம் இருக்கக்கூடியவர்கள் வந்து 6 லோகத்துல ஏதாவது ஒண்ணு, ஏதாவது ஒரு ஸ்வர்க லோகம் அப்படின்னு போவாங்க. இப்ப நடுவுலயே ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், ஐ திங்க் முன்னாடியே வந்து ஷேர் பண்ணிருக்கேன், இது ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுது, இப்போ யாராவது வந்து தூக்கு மாட்டி செத்து போயிடுறாங்க, சூசைடு பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க எங்க இருப்பாங்கன்னா இந்த புவர் லோகத்துல தான். அதான் இந்த கோஸ்ட் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் புவர் லோகம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது அப்படியே அலைஞ்சு திரிஞ்சுட்டு இருக்கும். அதோட காலம் முடியும் வரைக்கும் அங்க வந்து திரிஞ்சுட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆத்மா வந்து எதுக்கு வந்து அந்த பகவான் கிட்ட போய், பகவான் யம தர்மராஜன் வந்து அவருக்கு அந்த ஆத்மாவுக்கும் வந்து சொல்லுவாரு, இந்த ஆத்மா ரொம்ப இதுவா தெரிஞ்சுட்டு இருக்கு, அதோட எண்டு வந்தாச்சு, நீங்க வந்து இனிமேந்து அந்த ஆத்மாக்கு அதோட கர்மாக்கு ஏத்தா போல நீங்க எந்த ஜென்மாவை வந்து கொடுக்கணுமோ, யார் எந்த இடத்துல போய் பறக்கணும் அப்படின்றது பகவான் கிட்ட வந்து சொல்லுவாரு. பகவானுக்கு அதுக்கு ஏத்த மாதிரி வந்து அவர் வந்து ஏற்படுத்தணும். அதுதான் வந்து ஸோ இங்க என்ன சொல்றாங்க, எல்லாருமே எல்லா இதுலயுமே வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஈவன் சூரிய இதுல கூட மக்கள்லாம் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நம்ம மாதிரி மக்கள் கிடையாது, அதுக்குன்னு உண்டான அந்தந்த காலத்துக்கு உண்டான அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரியான மக்கள் வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ இது எல்லாமே இனிமே என்ன ரொம்ப ஹையர் பிளானட்ஸ், அதாவது ரொம்ப தூய்மையான பிளானட்ஸ், ஹையர் பிளானட்ஸ், இந்த மகர்லோகம் ஸ்வர்கலோகம் அந்த பிளானட்ஸோட நாங்க இப்ப எல்லாருமே வந்து தூய்மை அடைந்து விட்டோம். எப்படி தூய்மை அடைந்து விட்டோம் அப்படின்னா, ஒரு ஷேக் பண்ணீங்க பாருங்க அப்படின்றாங்க. அந்த பூமியை கொண்டுட்டு இப்படி இப்படி ஷேக் பண்ணார்ல, அப்போ வந்து அந்த தண்ணி எல்லாம் வந்து அவங்க மேல பட்டது இல்ல, அப்படியே வந்து ஜலம் தளிச்ச மாதிரி அதெல்லாம் நாங்க எல்லாருமே வந்து பியூரிஃபை ஆயிட்டோம், எல்லாருமே நாங்க எல்லாருமே தூய்மை அடைந்து விட்டோம் அப்படின்ட்டு இந்த ரிஷிகள்லாம் வந்து சொல்றாங்க. சவைபத பிரஷ்ட மதிஸ்தவஸ்தே யகர்மணா பரம பராகர்மண யத்யோகமயா குணயோக மோஹிதம் விஸ்வம் சமஸ்த பகவான் விதேஹிசம். ஹரே கிருஷ்ணா. Oh Lord, there is no limit to your wonderful activities. Anyone who desires to know the limit of your activities, certainly nonsensical. Everyone in this world is unconditioned by the powerful mystic potencies. Please bestow your causeless mercy upon these conditioned souls. Conditions. So அவங்க எல்லாருமே வேண்டுறாங்க, இந்த முனிவர்கள் எல்லாருமே வேண்டுறாங்க. நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க உங்களுக்கு வந்து லிமிட் இருக்கு, எனிவன் டிசைர்ஸ் டு நோ, பகவானுக்கு எங்க வந்து எண்ட் இருக்கு, பகவானுக்கு வந்து எண்டு கிடையாது அப்படின்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து உங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்க்குல எங்க முடிவு இருக்கு அப்படின்ற, உங்களோட ஆக்டிவிட்டீஸ்க்கு ஒரு லிமிட் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது வந்து எல்லாமே வந்து முட்டாள்தனம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உங்களுக்கு வந்து எண்டே கிடையாது, உங்களுடைய ஆரம்பம் கிடையாது, முடிவும் கிடையாது, நடுவும் கிடையாது அப்படின்ட்டு 11வது அத்தியாயத்துல அர்ஜுனன் சொல்றாரு. உங்களுடைய ஆரம்பம் எங்கன்னே தெரியலையே, உங்க நடுப்பகுதி எங்கன்னே தெரியலையே, உங்களுடைய முடிவு எங்கன்னே தெரியலையே, அப்பேற்பட்ட ஒரு விஸ்வரூபத்துக்கு நீங்க வந்து கொடுத்துருக்கீங்க, நீங்க யாரு அப்படின்ட்டு வந்து கேட்க. சோ அவரு எல்லா முனிவர்கள் என்ன வேண்டுறாங்க அப்படின்னா, உங்களுடைய அபரிதமான சக்தி மூலமா இந்த உலகத்தை வந்து நீங்க வந்து படைச்சிருக்கீங்க, அதுல வந்து கண்டிஷனும் பண்ணிருக்கீங்க. கண்டிஷன் சோல்னா யாரு அப்படின்னா கட்டுண்ட ஆத்மாக்கள், நம்ம எல்லாருமே வந்து கட்டுண்ட ஆத்மாக்கள். ஸோ நம்ம எல்லாத்துக்கும் ஏதோ ஒண்ணுத்துல வந்து கட்டுப்பட்டிருக்கோம். நம்ம வந்து சில சமயம் நான் ரொம்ப நிம்மதியா இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றேன், அப்ப திடீர்னு ஏதாவது ஒண்ணு வரும், அப்போ நம்ம அந்த நிம்மதி வந்து இது எல்லாமே வந்து மாறி மாறி வரக்கூடியது. எப்படி வந்து துன்பம் வந்து இன்விடேஷன் இல்லாத வருதோ, அதே மாதிரி இன்பமும் வந்து இன்விடேஷன் இல்லாதே வந்து வரும். ஸோ அதனால இந்த முனிவர்கள்லாம் வேண்டுறாங்க, இந்த கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு உங்களுடைய கருணை அத்தனையும் வழங்குமாறு நாங்க கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்ட்டு வந்து சொல்றோம். இங்க மைத்ரேயர் முனிவர் வந்து சொல்றாரு. மைத்ரே இது எல்லாமே வந்து நம்ம வந்து படிச்சுட்டோம்னு நினைக்கிறேன். 3வது காண்டத்துல வந்து இது வருது. மைத்ரேயருக்கும் விதுரருக்கும் வந்து இந்த உரையாடல் வந்து நடந்துட்டு இருக்கு. மைத்ர உவாச்ச இதி உபாஸ்தி யமனோ அசௌ முனிபீர் பிரம்மவாதிபீம் சலீலஸ்வ புரக்ரந்தா உபாதத்விதா மணிம்.
Hare Krishna. Vera padinga. The sage Maitreya said, the Lord being thus worshipped by all the great sages and the transcendentalists touched the earth with their hooves and placed it on the water. Placed it on the water. அதாவது மேல கொண்டு அதை அப்படியே வச்சுட்டாரு அவரு. அந்த பூமியை வந்து அந்த இதுல வந்து வச்சுட்டாரு. உங்களை நாங்க வணங்குகின்றோம். நாங்க யாரு அப்படின்னா நாங்க கிரேட் சேஜஸ் அப்படின்னு நாங்க என்ன முனிவர்கள், அப்புறம் வந்து ஆன்மீகவாதிகள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நீங்க வந்து உங்களுடைய அந்த தூத்தி கொண்டு இருக்கிற பல்லு இருக்கு இல்லையா, அது மூலமா நீங்க வந்து மேல கொண்டு வச்சுட்டீங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதனோட பொசிஷன்ல கொண்டு வச்சுட்டாரு பகவான். சதா இதம் பகவான் ஊர்விம் விஸ்வக்ஷேன பிரஜாபதி ராசயா லீலயா நோதிம் அப்சு ஞாச யாயுஹரீம். ஹரே கிருஷ்ணா. In this manner, the personality of Godhead, Lord Vishnu, the maintainer of all living entities, raised the earth from within the water, and having placed it afloat on the water, he returned to his own abode. Hare Krishna Mataji. Hare Krishna. So அவர் என்ன பண்றாரு, அந்த பூமா தேவியை கொண்டு மேல கொண்டு இந்த இது மேல கடல், அந்த கடல் மேல வச்சிடுறாரு. அவ்வளவுதான். அது அப்படியே வந்து கடல்ன்றது வந்து நம்ம இருக்கக்கூடிய கடல் கிடையாது. பூமா நம்ம வந்து இருக்கிறது வந்து நம்ம இருக்கிறது வந்து கடலுக்கு நடுவுல நம்ம இருந்துட்டு இருக்கோம். 71% of water and 29% is land அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. நம்மளுடைய பூமி வந்து அதனால ஆக்கப்பட்டது. ஆனா இங்க வந்து என்ன அப்படின்னா, அந்த காரண கடல்ல வந்து கொண்டு வச்சிருக்காரு பகவான். இந்த பூர்லோகம் அப்படின்றது வந்து அந்த காரண கடல்ல வந்து கொண்டு வச்சிருக்காரு. ஸோ அங்க கொண்டு வச்சுட்டு அவர் என்ன பண்றாரு, அவருடைய அது அப்படியே மிதந்துட்டு இருக்கு அந்த இது. அவர் வந்து தன்னுடைய வைகுண்டத்துக்கு அவர் வந்து கிளம்பி போறாரு. இதை வச்சுட்டு அவரு தன்னோட வந்த வேலையை முடிஞ்சிடுது, அதனால அவர் கிளம்பி போறாரு. ஏவம் ஏதம் ஹரிமேதசோ ஹரே கதம் சுபத்ரம் நியமைனஹ ஸ்ரண்வித பக்திய ஸ்ராவ்யத் ஏத ஓசதிம் ஜனார்தனோ அஸ்யசு ஹிருதி பரிஸ்தஸ்திதி. If one hears and describes in a devotional service attitude this auspicious narration of Lord Bore, which is worthy of a description, the Lord who is within the heart of everyone is very pleased. Hare Krishna. Hare Krishna. So if one hears and describes in a devotional service attitude, this devotion service attitude, this auspicious narration, அதாவது நம்ம வந்து ஒரு தூய பக்தியில நம்ம வந்து இந்த பகவானுடைய இந்த வராக அவதாரத்தை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணினோம், கேட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, பகவானுக்கு வந்து அவ்வளவு பிடிக்குமா. இந்த வராக தன்னுடைய ஒரு அவதாரத்தை பத்தியா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவர் ரொம்ப வந்து ப்ளீஸ் ஆயிடுவாரு. அவரு இது என்ன பத்தி வந்து பேசுறாங்களே இவங்க அப்படின்ட்டு அவர் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைவாரா. யாரெல்லாம் இதை சொல்கின்றார்களோ, யாரெல்லாம் இதை கேட்கின்றார்களோ, இதை வந்து ஸ்ரத்தையோட கேட்கிறாங்களோ, அவங்க எல்லா பகவானுக்கு வந்து அவங்க வந்து ப்ளீஸ் பண்ற மாதிரி இருக்கு. சோ தஸ்மின் பிரசன்னே சகலாசீசம் பிரபாவோ கிம் துர்லபம் தபீர் அலம் லவமபிஹே அனன்ய திருஷ்டயா பஜதம் உபாசயஹ ஸ்வயம் விதாத ஸ்வகதிம் பராம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது முடிவில்லை, அது இட்டர்னல் அப்படின்ட்டு வந்து ஹரே கிருஷ்ணா. Nothing remains unachieved when the Supreme Personality of Godhead is pleased with someone. By transcendental achievement, one understands everything else to be insignificant. One who engages in transcendental loving service is elevated to the highest perfectional stage by the Lord himself, who is seated in everyone's heart. Hare Krishna. Hare Krishna, son. Nothing remains unachieved with the Supreme Personality of God. So நம்மளால சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. பகவானுடைய இந்த மாதிரியான அவதாரங்கள் பத்தியும் அவருடைய நாமங்கள் பத்தியும் நம்ம வந்து கேட்கும் போதோ சொல்லும் போது பகவான் வந்து சொல்றாரு, நீ என்னை பத்தி நிறைய கேட்டிருக்கியே இந்தா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதெல்லாம் நினைக்காத இருக்கோமோ அதெல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து வழங்கக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. So transcendental achievement, one understands everything else to be insignificant. நம்ம ஆன்மீக இதுல வந்து என்ன நினைக்கிறோம் அப்படின்னா,
இதெல்லாமும் பாசிபிலிட்டி இருக்கு பத்தியா, பகவானாலதான் அது முடியும் அப்படின்ட்டு நம்ம வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். எவ்ரிதிங் எல்ஸ் டு பி மத்தது எல்லாமே வந்து பகவான் தான் வந்து முன்னிலைப்படுத்தி மத்தது எல்லாமே வந்து இன்சிக்னிஃபிகன்ட், அதாவது நம்ம கணக்கிலேயே வராது அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இந்த இது பண்ணும்போது எனக்கு ஒரு இது பாட்டு தான் ஞாபகம். எல்லாரும் நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க பாட்டு, MS சுப்புலட்சுமி வந்து பாடுறது. இது அந்த அன்னமாச்சாரிய கீர்த்தனை ரொம்ப நல்ல இதுவா இருக்கும். నానాటి బ్రతుకు నాటకము ఆనక కన్నెది కైవల్యము, నానాటి బ్రతుకు నాటకము పుట్టుటయు నిజము புடையோ நிஜமோ. இத பாக்குறாங்க என்ன அப்படின்னா, புட்டுட்டைய நிஜமோ, அதாவது பிறக்கிறதும் உண்மை இறக்கிறதும் உண்மை, இதுக்கு நடுவுல நீ என்ன நாடகம் ஆடுற அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. இது ஞாபகம் வருது இல்லையா? இத கேட்கும் போது நம்மளுக்கு மத்தது எல்லாமே இன்சிக்னிஃபிகண்டா இருக்கு. பகவானை பத்தி நம்ம தெரியும் போது நம்மளுக்கு வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு மத்தது எல்லாமே வந்து ஒரு துச்சமா வந்து போயிடுது. பகவான் தான் வந்து ஒரு பிரதானமா இருக்கு இல்லையா? நீங்க ஃபீல் பண்றல, நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? கரெக்ட் மாதாஜி. நம்ம வந்து அதான் நம்ம வந்துட்டோம், திருப்பி போய் தான் ஆகணும். வரும்போதும் ஒண்ணும் இல்ல, போகும்போதும் ஒண்ணும் இல்ல, தெரியாம கண்டதெல்லாம் பார்த்துட்டு பணம் காசு அதுன்னு அதுக்கு பின்னால ஓடுறது. அப்புறம் கொஞ்சம் வயசாகும்போது தான் அடடா நம்ம லைஃபே வேஸ்ட் பண்ணிட்டுமே, இப்ப நம்ம கிடைச்ச இந்த ISKCON எப்போ கிடைச்சக்கூடாதுன்னு நானே நினைச்சிட்டு இருக்கேன் மாதாஜி. அது அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருது. நம்ம இவ்வளவு நாள் நம்ம லைஃப் வேஸ்ட் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி இப்ப இருக்கிற கொஞ்சம் டைமாவது நம்ம ஒன்ன நினைச்சிட்டு நம்ம நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு டெய்லி தோணுது மாதாஜி. அது டவுட்டே கிடையாது. கரெக்ட் கரெக்ட். நானும் அப்படிதான் ஃபீல் பண்ணேன் மாதாஜி. நானும் அப்படிதான் வந்து ஃபீல் பண்ணேன். ஈவன் தோ எனக்கு வந்து நான் லாங் பேக் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த பகவத்கீதை வந்து படிச்சுட்டு இருந்தாலும் அது வந்து பாதியில விட்டு போயாச்சு. ஃபுல்லா தெரியாது, அது பாதியில விட்டு போயிடுது. ஏன்னா வந்து வந்தவருக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவர் வந்து ஊர் விட்டு கிளம்பிட்டாரு அப்படின்றதுனால அதோட நின்று போயிடுது. அதுலயே நான் வந்து ஒரு தேடுதல் முயற்சி இருந்தது. எப்ப போனாலும் தேடுதல் வந்து இருந்துட்டே இருந்தது. தேடுதல்ல அது கடைசியா எனக்கு வந்து ISKCON மூலமா தான் அது நிறைவு பெற்றது அப்படின்றது வந்து எனக்கு ரொம்ப அட்லீஸ்ட் இந்த சமயத்திலேயாவது வந்தது. கிளம்ப போறதுக்கு முன்னாடியாவது நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோமே. எப்படி அப்படின்னா, இந்த சாக்ரட்டிஸ் வந்து சாக்ரட்டிஸ்க்கு வந்து அவருக்கு பாய்சன் கொடுத்து தானே இறக்க வைக்கிறாங்க. அவர் வந்து இறக்க போறதுக்கு அந்த பாய்சன் குடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து சொல்றாரு, எனக்கு இந்த புக்கு கூட அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த ஏதோ ஒரு அவரு வந்து என்ன அப்படின்னா அந்த பகவானை பத்தி தான் அந்த புக்கு. நம்ம பகவான் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு இதுன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி பகவானை பத்தியான நாலேஜ் வந்து அவருக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக, அவர் இன்னும் நிறைய தெரியணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து இறக்கிறதுக்கு முன்னாடி இந்த புக்கை படிச்சுட்டு போறேனே அப்படின்னு. இப்ப இனிமே நீ இறக்க போற, தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? இல்ல நான் அது எனக்கு வந்து அந்த ஆசை இருந்தது, அதையாவது நிறைவேற்றிக்கலாமே, அந்த படிக்கிற ஆசையாவது அப்படின்னு சொல்லிட்டு அவரு இறக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய நாலேஜ் எனக்கு கிடைச்சிருக்கு இந்த புக்கு படிச்சதுனால அப்படின்ட்டு வந்து. ஸோ நம்ம எவ்வளவு வந்து பகவானை பத்தியான அவரோட அவதாரங்கள் எல்லாம் கேட்க கேட்க நம்மளுக்கு வந்து இன்னும் நம்மள வந்து நம்ம எவ்வளவு வந்து இன்சிக்னிஃபிகண்ட், அதாவது நம்ம மத்தவங்கள பார்க்கும்போது இந்த ரொம்ப கடுகோட ரொம்ப சிறுசு அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். மத்த இதெல்லாம் பூமியை வந்து கம்பேர் பண்ணும்போது இந்த 7 அண்டங்கள், அந்த அண்டங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு கடுகு தூசி தான் எல்லாருமே. நம்ம வந்து அது சிக்னிபிகண்ட் கிடையாது, இன்சிக்னிபிகண்ட் தான் வந்து சொல்லுவோம். சோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய ஆன்மீக இதுல வந்து லவ்விங் சர்வீஸ்ல வந்து என்கேஜ் பண்ணணும். ஸோ என்கேஜ் பண்ணும்போது நம்ம வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஹையஸ்ட் பொசிஷன்ல நம்ம வந்து பர்ஃபெக்ஷன் போவோம். இதெல்லாம் நம்மளுக்கு மத்ததெல்லாம் வந்து துச்சமா தெரிஞ்சு பகவான் தான் வந்து பிரதானமா வந்து எப்ப நம்மளுக்கு வந்து அது தெரிய வருதோ அப்பதான் நம்ம வந்து பகவான் வந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய பகவான் வந்து பூரிச்சு போவாரு. ஆஹா, இந்த குழந்தை புரிஞ்சுட்ட அப்படின்னு சொல்லிட்டு இதுக்குதான் நம்ம என்ன நிறைய பண்ணணும் அப்படின்றது வந்து அவர் வந்து முடிவு பண்ணுவாராம். சோ அதுதான் வந்து சொல்றாங்க அப்பியரன்ஸ் ஆஃப் வரஹா. को नाम लोके पुरुषार्थ सरावेद पुरा कथानां भागवत कथा सुतम अभियक्रणं मंजलीर वीर भावपहम अहो विराज ஏத வின நரே நேதரம். சோ இங்க வந்து கொடுத்திருக்காங்க ஒரு இன்கார்னேஷன். Who other than one who is not a human being can exist in this world and not be interested in the ultimate goal of life? Who can refuse the nectar of narrations about the
personality of Godhead's activities, which by itself can deliver one from all material pangs. Hare Krishna. Who other than who is not interested, who is not a human being? மனிதனாக பிறப்பெடுத்தக்கூடியவர்கள் அத்தனை பேரும் வந்து இந்த உலகத்துல வந்து இருந்துருக்காங்க. Can exist in this world and not be interested. ஆமா, not be interested in the ultimate goal of life. ஆமா, are not be interested in the ultimate goal of life. யாருக்குதான் வந்து நம்மளுடைய ultimate goal of life வந்து அச்சீவ் பண்ணணும் அப்படின்றது வந்து யாருக்கெல்லாம் வந்து வேண்டாது இருக்கும்? எப்படி எப்படி அப்படின்னா who can refuse a nectar of narration? யாரெல்லாம் வந்து இத வெறுத்து ஒதுக்க முடியும்? என்ன வெறுத்து ஒதுக்குறது? பகவான பத்தியான ஒரு அவதாரம் பத்தி, இப்போ வந்து மத்ஸ்ய அவதாரம், கூர்ம அவதாரம், இன்னொன்னத்தை பத்தி நம்ம வந்து எக்ஸ்பிளனேஷன் கேட்க என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பகவானை பத்தி அந்த ஈர்ப்பு தான் வந்து ஜாஸ்தி ஆகும். அதான் வந்து சொல்றாங்க, அந்த ஈர்ப்பு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு வந்து நம்ம இந்த ஜட பூமியில படக்கூடிய துன்பங்கள் அத்தனையும் நம்மள வந்து கொஞ்சம் கொஞ்சமா வந்து பகவான் வந்து எடுத்துருவாங்க. நீ பட்டது கஷ்டம் போரும் அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா எடுத்து கடைசியில தன்னுடைய திருநாட்டுக்கு நம்மள அழைத்துக் கொள்வார் அப்படின்ட்டு வந்து இங்க வந்து இன்கார்னேஷன்ஸ் பத்தி எல்லாம் வந்து சொன்னா. ஃபர்ஸ்ட் இன்கார்னேஷன் வந்து மத்ஸ்ய அவதாரம், ரெண்டாவது வந்து கூர்ம அவதாரம், மூன்றாவது வந்து வராக அவதாரம், நான்காவது வந்து நரசிம்ம அவதாரம். இது நானும் வந்து சத்திய யுகத்துல நடந்தது. அடுத்தது வந்து ஐந்தாவது வந்து வாமன அவதாரம், அதுக்கு அடுத்தது வந்து ஆறாவது வந்து பரசுராமர் அவதாரம், ஏழாவது வந்து ராமர் அவதாரம், அடுத்தது வந்து பலராமர் அவதாரம். இந்த 4 அவதாரமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா திரேதா யுகத்துல நடந்தது. துவாபர யுகத்துல 9வது அவதாரம், அதாவது நம்மளுடைய இவரோட இல்ல சாரி வெரி சாரி 4 வந்து சத்தியயுகம், 3 வந்து திரேதா யுகம், 2 வந்து இது 8 9, அதாவது பலராமரும் கிருஷ்ணரும் வந்து துவாபர யுகத்துல வந்து பலராமரும் வந்து கிருஷ்ணரும், அதாவது 10வது அவதாரம் தான் வந்து கல்கி அவதாரம் அப்படின்ட்டு வந்து. கல்கி இன்னும் வரல, கல்கி இனிமேல் தான் வந்து வரும். இன்னும் முடியலையே, கல்கி இன்னும் நிறைய நாள் இருக்கு. இப்பதான் வந்து 5117 வருஷம் ஆயிருக்கு. 4,32,000 இல்ல, அதுல வந்து இவ்வளவுதான் முடிஞ்சிருக்கு அப்படின்னும் போது இன்னும் இருக்கு. அதான் எப்ப வந்து தர்மத்தை வந்து நம்ம வந்து பார்க்கவே முடியாதோ அந்த சமயத்துல பகவான் வந்து வரும். அதுக்குள்ள நம்மள இருக்க மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. कृपा सिंधुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. சோ நம்மளுக்கு எல்லாம் எப்பெல்லாம் வந்து டைம் கிடைக்கிறதோ நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம மத்தவங்களோட ஷேர் பண்ணணும். இப்போ பசங்க இருந்தது அப்படின்னா பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரியான விதத்துல நம்ம வந்து எடுத்து சொன்னோம் அப்படின்னா அந்த கிருஷ்ணா ஸ்டோரிஸ்லாம் வந்து கூகுள்ல அனுப்பி குழந்தைங்களுக்கே சொல்லியிருக்கோம். குழந்தைங்களுக்கே நான் சொல்லிட்டு வரேன். அதான் சொன்னான்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவங்க கேட்டு வர அந்த மகாபாரதம் ராமாயணம் கிருஷ்ணர் எப்படிலாம் இருந்தார் இளம் பருவத்துல